25 days 25 stitches சேலஞ்சில் டே நம்பர் 2 ப்ரொஃபஷ்னல் என்னால் பார்க்கலாம். அதுக்கு சரி த்ரெட்டோ நீடலும் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நான் கொஞ்சம் செயின் ஸ்டிச் போட்டுக்கிறேன். ஒரு 3 செயின் ஸ்டிச் லாஸ்ட்டாக நம்ம எங்கே என் நாட் போடுறோமோ அங்கே ஃபஸ்ட்டு நீடலை விட்டு பெருசாக த்ரெட்டை பிடிச்சி இழுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு அந்த நீடலுக்குள்ளே த்ரெட்டுக்குள்ளே நீடலை விட்டு இன்னொரு த்ரெட்டை எடுக்கணும். எடுத்து அந்த த்ரெட்டுக்குள்ளே விட்டு அந்த த்ரெட்டை எடுத்து கை வச்சு நம்ம இப்படி பெருசாக பிரித்து வச்சோன்னா குட்டியாக ஒரு சர்க்கிள் கிடைக்கும். அந்த சர்க்கிளில் நம்ம நீடல் வச்சு பிடிச்சிட்டு கீழே த்ரெட்டை இழுத்தோன்னா என் நாட் விழுந்துடும். பாருங்கள், நான் அதை வச்சு த்ரெட்டை கீழே இழுக்கிறேன். என் நாட் விழுந்துருச்சு. இப்போ நீடலை எடுத்துகிட்டு ஒரு வாட்டி இழுத்தோன்னா இன்விசிபிளாக என் நாட்டு நமக்கு கிடச்சிரும். இந்த மாதிரி நீங்களும் ஈஸியாக ஆரி ஒர்க் கற்றுக்கணுன்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் ஜஸ்ட் 100 rupeesக்கு ஆரி ஒர்க் சொல்லித்தரேன். டீட்டெயில்ஸ் வேணுன்னா டிஎம் பண்ணுங்கள். தேங்க்யூ.